ப்ரோ ஸ்லோ ப்ரோ, ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோ ப்ரோ. லாஸ்ட்டில் அந்த அம்மா கான்செப்ட் கொண்டு வந்தது எதுக்கு தேவையில்லாது. நான் தலை ரசிகன் தான் ப்ரோ. பட் இருந்தாலுமே எனக்கு ஸ்டோரி என்னமோ பிடிக்காத மாதிரி இருக்குது. எச்வின் வந்து சொதப்பிட்டா மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ அப்படி தான் ஃபீல் ஆகுது. எச்வின் வந்து கொஞ்சம் ஏமாத்திடுறாரு ப்ரோ. எதிர்பார்த்த தீரன் மாதிரியான அதீரன் மாதிரி இல்லை ப்ரோ. சாதாரணமாக தான் இருந்துச்சு. இப்படிலாம் எதுவுமே தோணல. பைக் ஸ்டண்ட் இருந்தது, அது மட்டும் தான். ஓவராலாக அதில் வந்து என்ன தெரிஞ்சுன்னா பைக் ஸ்டண்ட் இருக்குது, அது மட்டும் தான் தெரிஞ்சுது. வேறு எதுவுமே தெரியல ப்ரோ. ஸ்டோரி எனக்கு என்னமோ கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்குது. மற்றபடி பரவாயில்ல ப்ரோ. ரேஸ் பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இருக்குது ப்ரோ. நான் தலை ரசிகன் தான் ப்ரோ. பட் இருந்தாலுமே எனக்கு ஸ்டோரி என்னமோ பிடிக்காத மாதிரி இருக்குது. எச்வின் வந்து சொதப்பிட்டா மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ அப்படி தான் ஃபீல் ஆகுது. டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க அதான் ப்ரோ. ரேஸ் அதிகமாக இருக்குது ப்ரோ. ரேஸுக்கு பார்க்கலாம் ப்ரோ, தலைக்காக பார்க்கலாம். மற்றபடி எதுவும் இல்லை ப்ரோ. ஸ்டோரி இல்லை. நான் இவனுக்கு தான் தலை ஃபேன். இவனுக்கிட்டே கேளுங்க. நான் தளபதி ஃபேன்லாம் இல்லை, நான் தனுஷ் ஃபேன். நான் படம் லைட்டாக மொக்க தானா? நான் எடுத்துருக்கானுங்க. ஸ்டண்ட் எடுக்கிறானே என்ன எடுக்கிறானேன்னு தெரில. அந்த அளவு இல்லை ப்ரோ. தலைக்காக பார்க்கலாம் ப்ரோ. படம் தலைக்காக ஒரு தடவை பார்க்கலாம். நான் கண்டிப்பாக தலைக்காக வரலாம். ஆனால் எனக்கே அது ஒரு தனுஷ் ஃபேன். தலையை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாதான் இருக்குது. தீரன் மாதிரி இருக்கணும்னு நினச்சேன். பார்த்தா அந்த அளவு இல்லை. எக்ஸ்பெக்டேஷன் அவ்வளோ இல்லை. அவ்வளோதான். ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க எப்பயும் போல அஜித் படமாக தான் ப்ரோ. எச்வின் வந்து கொஞ்சம் ஏமாத்திடுறாரு ப்ரோ. எதிர்பார்த்த தீரன் மாதிரியான அதீரன் மாதிரி இல்லை ப்ரோ. சாதாரணமாக தான் இருந்துச்சு. தீரனு சதுரங்க வேட்டையெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருந்தது. வலிமை வந்து எப்பயும் போல அம்மா சென்டிமெண்ட் படமாக தான் ப்ரோ இருந்தது. நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாலாம் எதுவும் இல்லை. பைக் ஸ்டண்ட் தான். தலைனாலே பைக் ஸ்டண்ட் தானே, அதுதான் ஓகே. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்குலாம் இல்லை. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்குலாம் இல்லை. ஓகே தான். ரொம்ப நிறைய லைக் அந்த ஒரு சாங்கு நிறைய இல்லை. அந்த அம்மா சாங்கு சுத்தமாக கிடையவே லாஸ்ட் வரைக்கும் போடவே இல்லை. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அந்த சாங்க்காக. ஆனால் அந்த சாங் வரவே இல்லை லாஸ்ட் வரைக்கும். அதையும் லாஸ்ட்டில் ஒரு 2-3 லைன் போட்டாங்க. அது வந்து வேறு ஏதோ வாய்ஸ் வந்துடுச்சு அதில். அதுதான். ஆமாம் ப்ரோ. இல்லை அப்படி தான் இருக்குது. பைக் ஸ்டண்ட் மட்டும் தான் ஓகே. மற்றது எல்லாமே ரொம்ப இதுதான். ரொம்ப ப்ரோ இன்னும் இந்த பொண்ணு படமே பார்க்கல ப்ரோ. டிக்கெட்டே என்கிட்ட தான் ப்ரோ இருக்குது. ஓகேவா இருக்குண்ணா. ஒன் டைம் வாட்சபிள் தான். ஃபுல்லாக ஸ்டண்ட் வச்சதுனால கொஞ்சம் போரிங்காக இருக்குது. அப்படிலாம் இல்லை, நான் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓகேவா இருக்குது. நல்லா தான் இருந்துச்சு படம். கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே நல்லா இல்லை. படம் பார்க்கலாம், தலைக்காக பார்க்கலாம். இல்லை ப்ரோ, போர் தான் ப்ரோ. தலைக்காக பார்க்கலாம் ப்ரோ. ஸ்லோ ப்ரோ, ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோ ப்ரோ. பார்க்க முடியும், அவ்வளோதான். தலை ஃபேன் ப்ரோ. ப்ரோ ரொம்ப சென்டிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப போர் பண்ணிட்டாங்க. சென்டிமெண்ட் செகண்ட் ஹாஃப் ரொம்ப போர். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கடைசியில் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ப்ரோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பர் ப்ரோ. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா எடுத்துருக்கலாம். ஒரு தடவை பார்க்கலாம் ப்ரோ படத்தை. இல்லை அந்த அம்மா சென்டிமெண்ட் சீன் மட்டும் கொஞ்சம் ஓவராக எடுத்த மாதிரியா இருந்துச்சு. அது மட்டும்தான் ஒன்று எனக்கு தெரிஞ்சிச்சு. மற்றபடி ஓகே. பைக் ஸ்டண்ட்ஸ் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. விஜய் ஃபேன் தான். நான் தளபதி ஃபேன் தான். சும்மா வந்து பார்த்தேன். நார்மலாக இருக்கிற இந்த கான்செப்டில் இது எல்லாமே இருக்குது. எதிர்பார்த்து இந்த ஒரு நாள் வெயிட் பண்ணாங்களே எல்லோரும் தளபதி அஜித் ஃபேன்லாம். அந்த மாதிரி எதிர்பார்க்கல. ஒரு தடவை பார்க்கலாம். பிஜிஎம் மட்டும் தான் பங்கம். சொதப்பிரியாங்கன்னா ஃபுல்லாக பைக் சீக்வன்ஸு, ஃபுல்லாகவே பைக் வச்சு தான் கான்செப்ட்டு. அது இல்லாமல் அஜித் வரும்போது மாசாக இருக்குது. அது மட்டும் அவங்களுக்கு அஜித் பிடிக்கும் ரொம்ப, அவ்வளோதான். அஜித் ஃபுல்லாக பைக் ஸ்டண்ட்டு ஃபைட்டாக தான் இருக்குது. ஒரு லாஸ்ட்டில் அந்த அம்மா கான்செப்ட் கொண்டு வந்தது எதுக்கு தேவையில்லாது. ஸ்லோவாக போச்சு. தலைக்காக பார்க்கலாம் அவ்வளோதான் ப்ரோ. 2 வருஷம் வெயிட் பண்ணதே தலைக்காக பார்க்கலாம். ஸ்க்ரீனில் பார்த்தா போதும், அவ்வளோதான். எமோஷன்லாம் சொல்ல முடியாது ப்ரோ. சொல்லிவிட்றா. சொல்லி தெரியல ப்ரோ. ஆன்சர் டிசப்பாயின்மெண்ட் தான் ப்ரோ. மொக்க தான். 3 வருஷம் 4 வருஷத்துக்குலாம் அவ்வளோ பார்க்குற மாதிரி இல்லை. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வரும்போது கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. இல்லை சுத்தமாக இல்லை ப்ரோ. அப்படிலாம் எதுவுமே தோணல. பைக் ஸ்டண்ட் இருந்தது, அது மட்டும் தான். ஓவராலாக அதில் வந்து என்ன தெரிஞ்சுன்னா பைக் ஸ்டண்ட் இருக்குது, அது மட்டும் தான் தெரிஞ்சுது. வேறு எதுவுமே தெரியல. அம்மா சென்டிமெண்ட்லாம் இல்லை ப்ரோ. ரொம்ப சென்டிமெண்ட்டு எமோஷனலாக இருக்கும் அப்படி பார்த்தா எதுவுமே இல்லை. லைக் சும்மா அம்மாவே இல்லை ப்ரோ. ஆமாம்
அம்மாவே லைட்டாக தான் வந்துட்டு போனாங்க. அப்போ எமோஷனலாக லைட்டாக தான் வந்தது, அவ்வளோலாம் இல்லை ப்ரோ, கம்மியாக தான். சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. வருத்தம் அந்த பைக் ஸ்டண்ட் வருது எல்லாம். நீங்கள் ஓவராலாக கேட்டிங்கன்னா பைக் ஸ்டண்ட் மட்டும் தான் வருத்தம், வேறு எதுவுமே வருத்தலாம் அவ்வளோலாம் கிடையாது. தலை ஃபேன் தான் நான், ஆனாலும் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. வெளியே உதைப்பாங்க இல்லை ப்ரோ, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை ப்ரோ, அவ்வளோதான். அந்த பைக் ஸ்டண்ட் ஓகேவா இருந்தது. ஃபுல்லாக நிறைய ஸ்டண்ட் வச்சுருக்காங்க, அதுதான் கொஞ்சம் அதில் அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா. போரிங், அது ரொம்ப போரிங்காக தான் இருக்குது. எமோஷ்னல்லாம் எதுவும் இல்லை, அப்படிலாம் இல்லைண்ணா. இருக்குண்ணா. நிறைய ஸ்டண்ட் வச்சுருக்காங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டண்ட் மாதிரி. பைக் இதுதான் இருக்குது ஃபுல்லாக. ஒன் டைம் வாட்ச். இப்போ நியூட்ரலாக இருந்து பார்க்கும்போது தளபதி கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ரெக்கமெண்ட் பண்ணேன்னா நான் அவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் ஓகே ஃபைன், ஒரு தடவை பார்க்கலாம். தளபதி படத்தில் இன்னும் கொஞ்சம் எலிமெண்ட்ஸ் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் இருக்கு, ஆனால் ஓவராக காமிக்கிறாங்க. ஆமாம், அந்த அம்மா சென்டிமெண்ட்லாம் ரொம்ப ஓவர் கிரிஞ்சாக போச்சு. நான் ஒரு தண்ணி பாயில் தண்ணி படாது, அதெல்லாம் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. அது 2.5 வருஷம் கழிச்சு வந்த படம் மாதிரியே தெரில. அது அந்த டிலே வந்து அப்படி தெரில. அது